வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் 742 எக்ஸ்டி டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2023 லாஸ்ட்டுங்க டிசம்பரில் தான் எடுத்திருக்காங்க. இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷனே பண்ணலைங்க. யாராவது எடுத்திங்கன்னா உங்கள் பேர்லேயே வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். நீங்கள் தான் முதல் ஓனராக வருவீங்க. அடுத்து வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 120 மணி நேரம் தாங்க ஓடி இருக்கு. மிக குறைந்த மணி நேரம் தான் ஓடி இருக்கு. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக், டபுள் கிளச், ரிவர்ஸ் பிடிஓட இருக்குதுங்க. ஸோ பேலர் ஓட்டுறதுக்குலாம் பார்த்தீங்கன்னா செட் ஆகும். சைடு கீர் தான் இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா ஃபுல் டயர் இருக்குங்க. சேர் ஓடாத வண்டி. டிசிவி வால்வு இருக்குதுங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் ஜேஜே காலேஜ் அருகில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 6,50,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது ஸ்வராஜ் 742 எக்ஸ்டி டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.